ஹே காய் ஸ்நாக்ஸ் கொடுத்தோன்னே ஏன் என் ஹஸ்பண்ட் ஷாக் ஆனார்னு தெரியணுமா? அதுக்கு ஒரு சின்ன கதை இருக்குது, கேளுங்க. வீட்டில் நிறைய பொரி அதிகமாக இருக்கேன்னு சொல்லிட்டு பொரி உருண்டை செய்யலாமேன்னு நான் வந்துட்டு ரெடி பண்ண ஆரம்பித்தேன். இதில் ஃபஸ்ட்டு சொதப்பலே வந்துட்டு இப்படி தான் ஆச்சு. சரி, பொரி கொட்டும் போது இந்த பவுல் விழுந்துச்சு, இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரா அப்படின்னு சொல்லிட்டு தொடச்சிட்டு நான் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா, அந்த மிக்சர் கலக்கும் போது ஓரளவுக்கு நல்லாவே இருந்துச்சு. பிகாஸ் அந்த வெல்லம் போட்டுட்டு தண்ணியை ஊற்றிட்டு கலக்கணும், இதுதான் வந்துட்டு ஒரே விஷயம். சூடாக இருக்கும் போதே அதை உருண்டை பிடிக்கணும்னு சொன்னாங்க. சூடாக இருக்கும் போது எப்படிங்க அதை பிடிக்க முடியும்? அதனால நான் அலுமினியம் ஃபாயில் போட்டு பிடிச்சேன். அதனாலேயே என்னன்னு தெரியல, பார்த்தா உருண்டையே வரல. உருண்டை தான் வரல, டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. சரி, இதையே எடுத்துகிட்டு போய் ஹஸ்பண்ட் கிட்ட கொடுக்கலான்னு கொடுத்தேன். பொரி உருண்டைன்னு சொன்னோடனே பயங்கர ஷாக் ஆகிட்டாரு, என்ன உருண்டை எப்படி இருக்குன்னு. அப்புறம் நடந்த கதையை சொன்னேன். ஓகே, டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?